ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மினிஸ் ஜர்னஸ். கனடா வந்ததுலேருந்து கிச்சனில் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறது இந்த டிஷ்வாஷர் தான். இது வந்து யூஸ் பண்ணால் உண்மையாகவே பாத்திரம் க்ளீன் ஆகுமா அப்படின்றத செக் பண்ணலாம். இது வேர்ல்ஃபுல்லோட டிஷ்வாஷர் தான். வாங்க இப்போ எப்படி க்ளீன் ஆகுதுன்னு பார்க்கலாம். இதுக்குள்ளே எப்படி இருக்குன்னு இப்போ காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் 2 ட்ரே தான் இருக்குது. இப்போ புதுசாக வந்திருக்கிறதுல 3 ட்ரே கொடுத்துருக்காங்க. இதில் 2 ட்ரே தான் இருக்குது. இது வந்து மேலே சின்ன சின்ன கப்ஸு, கிண்ணம் இந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்பூன் எல்லாம் போட்டுக்கலாம். இது மாதிரி தான் இருக்குது ஃபஸ்ட்டு இருக்கிற ட்ரே. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணால் இதில் வந்து பெரிய பெரிய கரண்டியெல்லாம் போடுறதுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து குக்கர், பிளேட்ஸ் எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோன்னா அவ்வளோதான். இது வந்து நம்ம எப்படி மூவ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி வந்து ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இது ப்ரெஸ் பண்ணோன்னே இப்படி ஓப்பன் ஆகும். இதில் வந்து நம்ம பாத்திரத்தை வாஷ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு லிக்விட் இருக்கிற ஒரு பாட் இருக்குது. அதை வந்து நம்ம இதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான் அந்த டிட்டர்ஜென்ட் லிக்விட். அப்புறம் வந்து இது வந்து ரின்ஸ் சைடுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது பாத்திரம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம அதுக்கு மேலே வந்து ஒயிட்டாக ஒரு மாதிரி திட்டாக படியும்ல, அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இதில் வந்து ஒரு லிக்விடை வந்து இதில் காட்டியிருக்கிற அளவுக்கு ஃபுல்லாக அதை வந்து ஊற்றணும். ஆனால் இங்கே இருக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப சால்ட் வாட்டர் அந்த மாதிரி எதுவும் இல்லை. அதனால இது நான் வந்து யூஸ் பண்ணவே இல்லை. இப்போதைக்கு இந்த டிட்டர்ஜென்ட்டோட பாடை மட்டும் இதுக்குள்ளே போட்டு நான் வந்து வாஷ் பண்ணுறேன். இதுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு லீஃப், ஃபேனோட லீஃப் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து குட்டி குட்டி இது எப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே காட்டுறேன் பாருங்கள். இதில் சின்ன சின்ன ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வழியாக தான் தண்ணி வந்து வருது. இது வந்து பார்த்திங்கன்னா இது இப்படி டேர்ன் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து டஸ்டெல்லாம் ஏதாவது நம்ம சப்போஸ் நமக்கு சும்மா எல்லா கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்துகிட்டே இதில் வச்சா கூட பேலன்ஸ் இருக்கிற டஸ்ட்டு நம்ம வேஸ்ட்டெல்லாம் வந்து இதில் கலெக்ட் ஆயிரும். இதை வந்து நம்ம கழட்டி வாஷ் பண்ணி போட்டுக்க வேண்டியதுதான். இதுக்குள்ளே இது இவ்வளோதான் இருக்குது. அங்கே அந்த பைப்லேருந்து தண்ணி இதுக்கு கனெக்ட் ஆகி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்ப்ரே ஆகி இது சுற்றும் போது தான் பாத்திரம்லாம் க்ளீன் ஆகுது. இதுக்கு மேலேயும் வந்து இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன் இருக்குது. இங்கே இருக்குது பார்த்திங்களா, இதுதான் அது. இதுலேயும் அதே மாதிரி ஹோல்ஸ் தான் இருக்குது. இப்போ இந்த ட்ரே வந்து நான் எடுத்துகிட்டு காட்டுறேன். இந்த ட்ரேயில் இந்த இடத்துல ஒரு பைப் மாதிரி கொடுத்துருக்காங்களே, இது வந்து அந்த எண்டில் போய் கனெக்ட் ஆகும். அங்கே இருக்குது பார்த்திங்களா, அந்த எண்டில் போய் கனெக்ட் ஆகும். அது வழியாக தான் தண்ணி வந்து இதுக்குள்ளே வருது. இப்போ பார்த்திங்கன்னா நான் இப்போ இதுக்குள்ளே வைக்கிற அந்த ஹோலில் போய் இது வந்து க்ளோஸ் ஆகும். தெரியுதா உங்களுக்கு? இப்போ க்ளோஸ் ஆகிடுச்சு. அது வழியாக தான் தண்ணி வந்து இப்படியே ஸ்ப்ரே ஆகுது. ஃபஸ்ட் இதில் என்னெல்லாம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வாஷ் மோட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஹெவி, நார்மல், 1 hour வாஷ் இது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஹீட் மோட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹீட், ட்ரை, அப்புறம் ஹை டெம்பரேச்சர், 4 hours டிலே, இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் ஸ்டார்ட், கேன்சல், இவ்வளோ தான் இதில் இருக்கிற ஆப்ஷன். நீங்கள் வந்து பாத்திரம் எல்லாமே லோட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் பாஸ் பண்ணிட்டு உள்ளே ஏதாவது எடுக்கணும் இல்லை உள்ளே வைக்கணும் அப்படின்னா இந்த பட்டனை 2 times ப்ரெஸ் பண்ணால் போதும். அப்புறம் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு திரும்ப ட்ரைன் பண்ணால் திரும்பவும் அதே பட்டனை கிளிக் பண்ணிக்கலாம். பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இந்த க்ளீன் மோடில் இருக்கிற லைட் வந்து எரியுங்க. அப்போ வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம கேன்சல் கொடுத்துட்டு பாத்திரத்தை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பிளேட்ஸ் எல்லாம் இதில் அழகாக அடுக்கி வச்சுட்டு காட்டுறேன். இப்போது இது வந்து நைட்டு டின்னர் சாப்பிட்ட பிளேட்டு தான். இதை நான் வந்து இப்போ இப்படி அடுக்கிறேன். எல்லாத்தையும் இப்படி கமத்தி தான் அடுக்கணும். தான் பிளேட்ஸ் எல்லாம் இதை பாருங்கள். இந்த பிளேட்ஸில் எவ்வளோ அழுக்கெல்லாம், ஆயிலெலாம் இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக அழுக்காக தான் இருக்குது. இந்த பால் பாத்திரம் பாருங்கள். இது வந்து நான் உள்ளே ஸ்க்ரப் பண்ணவோ எதுவுமே பண்ணல, அப்படியே தான் இதை வைக்கிறேன். இது க்ளீன் ஆகுதான்னு பார்க்கலாம். இது மிக்ஸி ஜாரோட மூடி. இதெல்லாம் வந்து நல்ல ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் தான். இது வந்து உள்ளே வந்து வைக்கலாம். இது வந்து நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக் தான். இப்போது நீங்கள் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சிம்பிள் போட்டிருப்பாங்க, டிஷ்வாஷரோட இந்த சிம்பிள் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி பிளாஸ்டிக் மட்டும்தான் நீங்கள் இதுக்குள்ளே போடலாம். ரொம்ப குவாலிட்டி கம்மியானது போட்டிங்கன்னா இருக்கிற ஹீட்டில் அது அப்படியே உருகி இதாகிடும். இந்த மாதிரி பீங்கான்
கப்ஸ் எல்லாமே நம்ம வந்து போட்டுக்கலாம். அப்புறம் இதுவும் வந்து ஹாட் பாக்ஸ் தான், இதுவும் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதில் இருக்க பிளாஸ்டிக்கும் நல்ல குவாலிட்டியானது தான், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவ்வளோதான். இது மேலே ஃபுல்லாக நான் வந்து அடுக்கி வச்சிட்டேன். இது பார்த்திங்கன்னா சாப்பிட்ட பாத்திரம் தான். இந்த குக்கர் பாருங்கள், இந்த குக்கருக்குள்ளே எப்படி லைட்டாக அடி பிடிச்சி, மத்தியானம் செஞ்ச பிரியாணி பாருங்கள் லைட்டாக அடி பிடிச்சிருக்கு. இது அப்படியே தான் நான் வைக்கிறேன். இது எப்படி வாஷ் ஆகி வருது நம்ம செக் பண்ணுவோம். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த கரண்டி எதுவுமே நான் வாஷ் பண்ணவே இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் காஞ்சி தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் எப்படி வாஷ் ஆகி வருதுன்னு பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணுறேன். இந்த டிஷ்வாஷரில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கேஸ்கேட் பிராண்டோட இந்த பாட்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இதான் அது. இந்த மாதிரி தான் இருக்கும். இதான் அது. மேலே லிக்விட் மாதிரி இருக்கும், கீழே டிட்டர்ஜென்ட் இருக்குது. இதை தான் நம்ம இதில் போட்டு இப்போ வாஷ் பண்ண போகிறோம். ரொம்ப நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். இதை வந்து இந்த பாடை வந்து நம்ம இதில் இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணோம். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி ஆன் பண்ணோம். அவ்வளோதான். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஸ்டார்ட்ன்னு இருக்குது பாருங்கள், இந்த பட்டனை 2 டைம்ஸ் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணால் போதும். இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ இது என்ன மோடில் இருக்குன்னா, நார்மல்ன்ற மோடில் இருக்குது. இப்போ ரொம்ப அழுக்கான பாத்திரம் இருந்ததுன்னா இந்த ஹெவி மோடில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது இப்போ ஒரு 1.5 ஹவர்ஸில் வந்து இது வாஷ் ஆகி ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ எல்லாம் வாஷ் ஆகிடுச்சுங்க. இப்போ எப்படி க்ளீனாக ஆகிருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த பால் பாத்திரம் எப்படி வாஷ் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்குது. இதை வந்து நம்ம லைட்டாக ஸ்க்ரப் பண்ணவோ எதுவுமே பண்ணல, அப்போ கூட க்ளீனாக வாஷ் ஆகிருக்கு. இந்த மாதிரி மிக்ஸி ஜார் இப்படி நம்ம இது பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா இதுக்கு பின்னாடி வந்து அந்த தண்ணி நிற்கும். நம்ம பார்த்து மெதுவாக எடுத்து அதை ஊற்றிட்டு இது பண்ணிக்கணும். எல்லாமே பக்காவாக க்ளீனாக இருக்குது. இதோ எல்லாமே பளபளன்னு க்ளீனாக இருக்குது. இங்கே இருக்கிற பிளேட்ஸ் பாருங்க எவ்வளோ நல்லா க்ளீன் ஆகிருக்குன்னு. இந்த மாதிரி மிக்ஸி ஜாரோட பேக் சைடில் இப்படி தண்ணி நிற்கும். இதை அப்படியே நம்ம கேர்ஃபுல்லாக எடுத்து ஊற்றிடலாம். இது நான் இப்போ பாத்திரத்தை போட்டுட்டு நான் மார்னிங் தான் இதை எடுக்கிறேன், அதனால் இந்த தண்ணி சூடாக இல்லை. இந்த குக்கர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக்கருக்குள்ளே எவ்வளோ இங்கெல்லாம் அடி பிடிச்சிருந்துச்சு பாருங்கள் பிரியாணி செஞ்சது. ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லை, எவ்வளோ அழகாக க்ளீன் ஆகிருக்கு. எனக்கே ஆச்சரியமாக இருக்கு. இந்த டிஷ்வாஷர் வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு தேவை தான். எல்லார் வீட்லேயும் நம்ம எப்படி வாஷிங் மிஷின் வச்சுருக்கோமோ அதே மாதிரி டிஷ்வாஷர் வந்து நமக்கு வந்து வேணும். வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க இல்லை வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் மட்டும் என்ன கஷ்டப்பட்டு தானே கழுகணும். அவங்களுக்கும் கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்வாஷரை வந்து நீங்கள் எப்படி துணி துவைக்கிறதுக்கு அது வாஷிங் மிஷினை யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நினச்சிட்டு இதையும் நீங்கள் வாங்கி வைக்கணுன்றது நான் கேட்டுக்கிறேன். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு கையால் பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுகி, அதுவும் வந்து பெரிய ஃபேமிலினா எவ்வளோ பாத்திரம் சேரும்னு பாருங்கள். இப்போ அந்த எல்லாமே பக்கவாக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். இது வந்து இது இண்டோலியம்னு நினைக்கிறேன். இது நான்ஸ்டிக் கோட்டிங் மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. இந்த குக்கர் வந்து இதுக்குள்ளே இந்த குக்கரை நான் போட்டு வாஷ் பண்ணும்போது இந்த மாதிரி தான் திட்டாக இப்படி ஒயிட்டாக இதாச்சு. அதாவது சில்வர் குக்கராக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஆகாது, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நான் வந்து சரி இது பரவாயில்ல, எப்படி வாஷ் ஆகி வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நான் இதை வந்து உள்ளே போட்டு வாஷ் பண்ணிட்டேன். ஆனால் இது மாதிரி கோட்டிங் இருக்கிற பிளாக் மெட்டலில் இருக்கிற எந்த குக்கரை நீங்கள் போட்டாலும் இது வெளியில் இருக்கிற இந்த ஷைனிங் எல்லாமே போயிடும். நமக்கு வெளியில் ஒரு ஷைனிங் இருக்கும்ல, அது எல்லாமே போயிடும். அதனால் நான் வந்து இது ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது இதை வந்து நான் போட்டுட்டேன். இது எப்படி யூஸ் பண்ணுறது இந்த மிஷினை அப்படின்னு நான் செக் பண்ணும்போது இதை நான் உள்ளே போட்டுட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால வந்து
நீங்கள் வந்து இந்த மாதிரி மெட்டல் இருந்தால் உங்களுக்கு அந்த ஷைனிங் அப்படியே வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி குக்கர் மட்டும் போடாதீங்க. இந்த குக்கரோட மூடி பாருங்கள், இந்த மாதிரி தான் ஷைனிங்காக இந்த குக்கரும் இருந்தது. ஆனால் நான் வந்து இந்த மிஷினில் போட்டதுக்கு அப்புறமா தான் வந்து இது இந்த மாதிரி ஆச்சு. அதனால இந்த மாதிரி நீங்கள் ஷைனிங்காக இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி திங்ஸ் நீங்கள் போடாதீங்க. மற்றபடி எல்லா திங்ஸுமே போட்டுக்கலாம். வுட்டில் இருக்கிற பொருட்கள்லாம் போடக்கூடாதுன்றாங்க. ஏன்னா அந்த வுட்டு வந்து நாள்படி ஹீட்டு பட்டு அது வந்து பிரேக் ஆகிடும், உடஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வுட்டில் இருக்கிற ஸ்பூனோ அந்த மாதிரி எதுவுமே போடாமல் இருக்கிறது வந்து நல்லது. இந்த பாட் வந்து 115 இருக்கும், இதில் 115 இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா இப்போ டெய்லி நைட்டு ஒரு டைம் மட்டும் நம்ம வாஷ் பண்ணால் போதும், இது ரொம்ப நாளைக்கு வரும். அப்புறம் இதே மாதிரி லிக்விடும் இருக்குது. ஆனால் அதை விட வந்து இந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வச்சு ஆன் பண்ணி விட்டோன்னே அது அழகாக உருகி இதோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும் இதோட ஸ்மெல்லு. எல்லாம் நம்ம கையால் தேய்க்கிறத விட இது எவ்வளோ பளபளன்னு இருக்குதுன்னு பாருங்கள். கையில் தேய்க்கும்போது கூட இவ்வளோ ஷைனிங் வருமானு தெரில. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தால் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.